அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து ராசல் கைமா டு ஃபுஜைரா வந்து போகிறோம். அதில் வந்து ஒரு 5 டனல்ஸ் வந்து நம்ம கிராஸ் பண்ணி போகணும். அந்த டனல்ஸ்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஒரு மலையை குடஞ்சி அதில் ஒரு டன்னல் ரெடி பண்ணி அதில் வந்து எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் 2.7 கிலோமீட்டர் வரைக்கும் டனல் இருக்குங்க. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணலாம். பிள்ளைங்க பார்க்க வேண்டிய இடம். வந்து ஒரு இருட்டுலயே அந்த லைட் வெளிச்சம், அந்த இதுலயே நம்ம போறது ரொம்ப நல்லாருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த இருட்டுக்குள்ளேருந்து திரும்ப அந்த வெளிச்சத்த பார்க்கும்போது, அது ஒரு அழகா இருக்கும். அ மலைய கொடைஞ்சு கொடைஞ்சு எவ்வளோ அழகா போட்டுருக்காங்க பாருங்களேன்! ஆச்சரியமான விஷயம் தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொர்ஃபக்கான் ரீச் ஆயிட்டோம். ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கொர்ஃப்கான்ல ஒரு சைடு வந்து ஃபுல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் முடிச்சு, நல்லா நார்மலா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த வாட்டர் ஃபால்ஸ் சைடுல பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஆப்போசிட்ல தான் கொஞ்சம் ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு. மேபி இப்ப முடிஞ்சிருந்திருக்கலாம். பட் வந்து அ முன்ன ஒரு 3 இயர்ஸ்க்கு பிஃபோர் பார்த்தீங்கன்னா, இதுல ஃபுல்லா செடி கொடியா இருக்கும், பீச் இருக்கும், பார்க் இருக்கும். அவ்வளோதான் அம் இருக்கும். இப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகா அத ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆர்ட்டிஃபிஷியல் ஃபால்ஸ் தான். அது எவ்வளோ அழகா ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. நம்ம ஊர்லலாம் அம் நார்மல் ஃபால்ஸ் அது இயற்கையா வர்ற ஃபால்ஸையே மெயின்டெயின் பண்ண மாட்டேன்றாங்க. அதுக்கு எங்கேயோ மூலையில இருக்கும். அத போய் நம்ம பார்க்க போற மாரி இருக்கும். இங்க ஃபால்ஸே இல்லங்க அந்த இடத்துல. அத ரெடி பண்ணி எவ்வளோ அழகா அது ஒரு பார்க்க ரம்யமா நமக்கு ரெடி பண்ணி குடுத்துருக்காங்க பாருங்களேன். இதுக்கப்புறம் நாங்க சரி ஃப்ரண்ட் சைடு பீச்சுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க முடிவு பண்ணி, அந்த ரெடி பண்ணி வச்சிருக்க பீச்சுக்கு நாங்க போனோம். அ நல்லா பார்க்கிங் வசதிலாம் ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. அ பார்க்கிங் நல்லா இருந்துச்சு. அதிலிருந்து நம்ம வந்து பீச்சுக்கு போகும்போது, வேற ஏதாவது நாட்டுக்கு வந்துட்டோமா? அப்படின்ற அளவுக்கு ஒரு ஃபீல் ஆச்சு பார்த்தீங்கன்னா, அவ்ளோ அழகா சூப்பரா நம்ம உட்கார்றதுக்கு சிட்டிங் ஏரியாலிருந்து, அந்த பார்க் அழகா அரேஞ்ச் பண்ணி வச்சு, நம்ம முன்ன ஒரு 3 இயர்க்கு பிஃபோர் பார்த்த அந்த கொர்ஃபாக்கானே கிடையாது இது. இது என்டையர்லி டிஃபரெண்ட்டா மாறிடுச்சு. அ அத ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். ஆனா போனது கிடையாது. போல. நெறைய கேப் விழுந்து போச்சு. சரி, இப்ப நம்ம போவோமேன்னு போனா, அங்க இருக்கிற ரெஸ்ட் ரூம்லேருந்து எல்லாமே நல்லா சூப்பரா மெயின்டெயின் பண்ணி, ரொம்ப அழகா பண்ணி வச்சிருக்கிறாங்க. பீச் பார்த்தீங்கன்னா, அவ்ளோ அழகா இருந்துச்சு. பீச்ச வந்து ரசிக்கிறதுக்கு சொல்லியா தரணும். அங்க வந்து நம்ம குளிச்சுட்டு, நம்ம அப்படியே நம்ம குளிச்சுக்கிற மாதிரி அங்க ஒரு ஏரியாவும் இருந்துச்சு. பீச்ல குளிச்சுட்டு, நேரா வந்து அங்க வாட்டர்ல அப்படியே தண்ணீல நம்ம குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் போலாம். போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாரி நல்லா ஏரியாலாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அங்கேயே அங்க பால் விளையாடுற மாதிரியான செட்டிங் எல்லாமே இருந்துச்சு. பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்துச்சுங்க. அவ்ளோ அழகா இருந்துச்சு அந்த பீச்சு. அத வந்து ஒயிட் சாண்ட் பீச்சுன்னு கூட சொல்வாங்க. இதுக்கு ராசல் கைமாலேருந்து கொர்ஃபகான் போறதுக்கு 110 கிலோமீட்டர்ஸ் வரும். ஒரு 115 ஹவர்ஸ் ஆகும். இதே நீங்க துபாய்லேருந்து கொர்ஃபகான் வந்தீங்கன்னா, அ ஒரு ஆ ஒரு 130 கிலோமீட்டர்ஸ் வரும். அதிலயே பார்த்தீங்கன்னா, ஒரு 1 1/4 மணி நேரம் ஆகும். அது வந்துரலாம். ஆ அது ஃபாஸ்ட்டா வரவங்க அத விட ஃபாஸ்ட்டா வந்துருவாங்க. நம்ம ஒரு நார்மலா வர இது சொல்றேன். அப்புறம் அங்க வச்சு வந்து பார்த்தீங்கன்னா, காஃபிட்டேரியா இருக்கு. அந்த கேஃபிட்டேரியா பிளஸ் வந்து உங்களுக்கு ஆ ஒரு குரோசரீஸு எல்லாமே அவ்ளோ அழகா அற்புதமா ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. நல்லா இருந்துச்சுங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு அழகா பார்த்து பார்த்து ரெடி பண்ணி வச்ச மாதிரி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. சரி நம்ம கொர்ஃபக்கான்லேருந்து அதுக்கப்புறம் கொர்ஃபக்கான ஃபினிஷ் பண்ணிட்டு, நம்ம வந்து அல் சுஹப் ரெஸ்ட் ஏரியான்னு சொல்லிட்டு ஒண்ணு மலைக்கு மேல இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். சரி வாங்க அதையும் போய் பார்த்துட்டு வந்துருவோம்ன்னு சொல்லிட்டு கொர்ஃபக்கான முடிச்சுட்டு அங்க வந்தாச்சு நம்ம. அங்க பார்த்தீங்கன்னா, அவ்ளோ அழகா இருந்துச்சுங்க. அ இப்படி ஒரு ஏரியா வந்து து நம்ம யுஏஇல இருக்குன்றது யாருக்குமே தெரியாதுங்க. ஒரு வந்து இன்னும் மறைக்கப்பட்ட இடம் மாதிரி அவ்ளோ அழகா இருந்துச்சு. கொர்ஃபக்கான்லேருந்து பார்த்தீங்கன்னா, இந்த அல் சுகப் அ ரெஸ்ட் ஏரியாவுக்கு வரதுக்கு ஒரு 11 1/2 கிலோமீட்டர் தாங்க இருக்கும். அ ஒரு 15 மினிட்ஸ்ல வந்துரலாம். ஆனா, நம்ம ஊட்டியில தொட்டபெட்டா மாதிரி அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுச்சு. என்னோட கண் இதுல பார்க்கும்போது அந்த மாதிரி. ஆனா இது பயங்கர அப்படி ஃபுல்லா மிரராலே பண்ணியிருக்கிறாங்க.
ரொம்ப பார்க்க வேண்டிய இடம். ஆம், அப்படியே நம்ம ஏதோ நாம தான் ஒரு சென்ட்ரல்ல இருக்கிற மாரியும், நம்மள சுத்தி இந்த உலகமே மாறி போன மாதிரி அவ்ளோ அழகா இருந்துச்சு அத பார்க்கும்போது. "இப்படி ஒரு ஏரியா இருக்கா இங்க?" அப்படின்னு சொல்லிட்டு ரசிச்சு பார்த்துட்டு இருந்தோம். அ ரொம்ப அழகான இடங்க. நல்லா ஃப்ளவர் ஒர்க் பண்ணியிருக்காங்க, மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு கிட்ஸ் ப்ளே ஏரியா இருக்கு, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. உள்ள நம்ம போயிட்டு அ டைம் ஸ்பெண்ட் ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். காஃபி, டீ என்ன வேணுமோ அது நம்ம ரெஸ்ட் ரெஸ்ட் ஏரியான்னு தானே அதுக்கு பேரே. ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க உள்ளேயும் சரி. உள்வழியா பார்த்தாலுமே ரொம்ப அழகா இருக்குது. அ வெளியில பார்த்தாலுமே ரொம்ப நல்லா இருக்குது. அ நம்ம நம்ம ஊருக்கு கேரளா, ஊட்டி போன ஒரு ஃபீல் வந்து இங்கேயே குடுக்குது. ஏதோ இமாச்சல பிரதேசத்துல நம்ம ஒரு அப்படியே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல குடுக்குது. அ நல்லா இருந்துச்சுங்க. எல்லாரும் கண்டிப்பா போய் பார்த்துட்டு வாங்க. நீங்க கொர்ஃபன்கான் வரைக்கும் போறீங்கன்னா, கண்டிப்பா போய் அல் சுஹப் அந்த ரெஸ்ட் ஏரியாவையும் ஒன்ஸ் டைம் வாஷ் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப நல்லாருக்கும். ஆ கண்டிப்பா எல்லாரும் பார்க்க வேண்டிய இடங்க. இது வந்து அ ஆல்மோஸ்ட் வந்து சி ஏரியாலருந்து அ 600 மீட்டர் அந்த அ ஆல்மோஸ்ட் 600 மீட்டர் அபோவ் சி லெவல்ல இருக்குங்க. அந்த அளவுல தான் இந்த இது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அம் நெறைய மக்கள் பின்ன இப்படி ஒரு இடம் இருக்குன்னு தெரிஞ்சா வராம இருப்பாங்களா? அப்புறம் நைட் வியூவும் பார்த்தோம். நம்ம பகல் வியூவுல மட்டும் பார்க்க வேணாம். கொஞ்சம் நேரம் இருந்து நைட் வியூவும் பார்த்துட்டு போவோம் அப்படின்றதுக்காக, நாங்க கொஞ்ச நேரம் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பண்ணிட்டு நைட் வியூ பார்த்தோம். ஆ அவ்ளோ அழகா லைட்டிங் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த அந்த இந்த தொட்டபெட்டா மாதிரியே ஒரு அழகு அதுல இருக்குதுன்னு சொன்னேன்ல, அது கலர் கலரா லைட் வேற சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அது பிள்ளைங்களுக்கு பார்க்கறதுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நெறைய செலவு பண்ணியிருக்கிறாங்க. பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா எல்லாரும் போயி ஒன்ஸ் பார்த்துட்டு வாங்க. பார்க்க வேண்டிய இடம் தான். நம்ம மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். நம்ம வேலை அந்த ஒர்க்லயே இருக்கும்போது, அது அப்ப வந்து நம்ம மைண்ட கொஞ்சம் நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணணும் இல்லையா? அதுக்கு இந்த இடம்லாம் சரியான இடமா இருக்கும். இத முடிச்சுட்டு நாங்க கீழ வரும்போது ஃபுஜேரால ஷேக் ஜாயித் மஸ்ஜித் அங்க இருக்கு இல்லையா? அத பார்த்துட்டு வருவோம்ன்னு போனோம். பட் அலோ பண்ணல. வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வெளியில இருந்து தான் பார்த்தோம் அத. பார்த்துட்டு ஓகே அவ்வளோதான். ஃபுஜேராவ முடிச்சுட்டு நாங்க அந்த கர்ஃபகான், இந்த அல்சுகப் அ ரெஸ்ட் ஏரியா எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு, நாங்க ஊருக்கு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. சரி இதெல்லாம் நீங்க பார்க்கணும், நீங்களும் பார்க்கணுன்றதுக்காக தான் இத வீடியோ எடுத்தோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். தேங்க்